ஹாய், இது நம்ம திருவாரூரில் போயிட்டுருக்க ஒரு ப்ராஜெக்ட் சைட்டு. இந்த சைட்டில் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் போயிருக்கு, என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் நோட் பண்ணலாம் அப்படின்றத ஒரு சின்ன வியூ பார்க்கலாம். அப்படியே ஒரு வாக் த்ரூ மாதிரி போயிட்டு இந்த பிளான் எப்படி வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த பிளாட் வந்து 20க்கு 40 அந்த மாதிரி கிட்டத்தட்ட 800 ஸ்கொயர் ஃபீட்டு. கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் பிளான் பண்ணியிருக்கோம். வாங்க போகலாம். இதுதான் ஓப்பன் ஏரியா. ஒரு சின்ன பார்க்கிங் மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அப்படியே உள்ளார வந்தோன்னா போர்ட்டிகோ ஏரியா. இந்த போர்ட்டிகோ ஏரியாலே ஒரு சம்பு, ஒரு 8000 லிட்டர் கெப்பாசிட்டி வர மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அப்படியே உள்ளே வந்தோன்னா இங்கே ஸ்டெப்பு, இதுதான் மெயின் டோரோட என்ட்ரி. இங்கே வருது, மெயின் டோரோட என்ட்ரி வருது. அப்படியே டோர் கம் விண்டோ மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம் இந்த இடத்துல. அப்படியே இது ஒட்டினா போலேயே ஸ்டார் கேஸ் இருக்குது. ஸ்டார் கேஸ் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஒரு வீட்டுக்கு முக்கியமான ஒரு அம்சமே ஸ்டார் கேஸ் தான். கரெக்டாக ரைசர் வந்து 6 இன்ச்சஸு, த்ரெட்டு வந்து 1 அடி கிட்ட வந்திருக்கு. ஸ்டார் கேஸு பார்க்கவே ரொம்ப நீட்டாக வந்திருக்கு. அப்படியே அந்த பாயிண்ட்லேருந்து வந்து இங்கே ஏறி நமக்கு நல்ல ஆக்சஸபிளாக இருக்கும். எதனா மெட்டீரியல் கீழே கொண்டு போகணும், ஒரு ஃப்ரிட்ஜு அந்த மாதிரி பீரோ அந்த மாதிரி மேலே கொண்டு போகணுன்னா ரொம்ப சங்கட்டமாக இல்லாமல் நல்லா ஒரு 3 அடிக்கு நல்லா ஒரு பெரிய ஸ்டாராக வச்சு அழகாக பண்ணியிருக்கோம். நீட்டாக ஸ்டார் கேஸ் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க, நல்லா வந்திருக்கு. இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர், கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான். ஃபஸ்ட் ஃப்ளோர் போல் கிளைண்ட்டுக்காண்டி பண்ணியிருக்கோம். கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் போதுன்னு இருக்காங்க அவங்க. அப்படியே வந்தோன்னா ஒரு மிட் லேண்டிங் பெருசாக மேலே வந்து அப்படியே டெரஸ்க்கு போகிற மாதிரி பிளானு. இப்போ இந்த சைட் வந்து ரூஃபுக்கு ரெடியாக இருக்குது. எப்பயுமே நம்ம கட்டு வேலை போட்டு மேலே வந்து டக்குன்னு சென்ட்ரிங் அடிக்கக்கூடாது, சில கிராக்ஸ்லாம் வரும். அது நேற்று தான் ஒர்க் முடிஞ்சுது. நாங்கள் எப்பயுமே ஒரு 3-4 நாள் நல்லா க்யூரிங் ப்ராசஸ், நல்லா தண்ணிலாம் விட்டு நல்லா செட் ஆகி அதுக்கப்புறமா நம்ம சென்ட்ரிங் அடித்தோன்னா நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காண்டி அப்படியே விட்டுருக்கோம். நல்லா பெரிய ஹியூஜ் ஹாலு, 20க்கு 18 அந்த மாதிரி. நல்லா வந்திருக்கு ஹாலு பெருசாக. ஹால் தான் ஒரு வீட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பக்கத்தில் அழகாக சோஃபா மாதிரி பெருசாக போட்டு பிளான் பண்ணிக்கலாம். அப்படியே கிச்சன் பக்கத்தில் இந்த இடத்துல ஒரு டைனிங் டேபிள் மாதிரி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். டிவி யூனிட் வந்து இந்த வால்லையோ இல்லை இந்த வால்லையோ பிளான் பண்ணியிருக்கோம், நல்லா வரும். ஹால்லேருந்து அப்படியே ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு காமன் டாய்லெட்டு. இது வந்து இந்தியனாக பிளான் பண்ணியிருக்கோம், 4க்கு 6 அந்த மாதிரி. இந்த இடத்துல ஒரு வாஷ் பேஷன் பிளான் பண்ணியிருக்கோம். இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா ஜன்னல்லாம் எதுவும் வைக்க முடியாது, பக்கத்தில் வீடு. அதனால் ஓடிஎஸ் மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். இந்த பக்கத்துலேயே பைப் லைன்லாம் இறக்கிக்கலாம் நம்ம இந்த 2 பாத்ரூமுக்கும். அதே சமயத்தில் நமக்கு வென்டிலேஷன் வெளிச்சமும் வரும். ஸோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே இந்த ஹால்லேருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு அட்டாச்டு பெட்ரூமு, 10க்கு 10 அந்த சைஸில். என்றெல்லாம் நாங்கள் இந்த மாதிரி லேப்லாம் பிளான் பண்ணுறதில்ல, அது ஒரு மாதிரி ரூமை சின்னதாக காமிச்சிடும். ஸோ கிளைண்ட்டு கேட்டாங்க அப்படின்றதுக்காண்டி ஒரு சைடு மட்டும் லேப்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். பிளான் பண்ணிவிட்டு அவங்களுக்கு இந்த சைடில் வந்து கபோர்டு மாதிரி போகிறதா பிளான் பண்ணியிருக்காங்க, இன்டீரியர் பண்ணிக்கிற மாதிரி. ஸோ அதனால் அந்த லேப்டை மட்டும் அப்படியே வளர்த்து விட்ருக்கோம் இந்த சைடில். அப்படியே உள்ளார வந்தோன்னா இங்கே வந்து ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இங்கே வந்து வெஸ்டர்ன் போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம், வெஸ்டர்ன் கிளாஸ் செட்டு. அந்த ஓடிஎஸ்லேருந்து இதுக்கு இந்த டாய்லெட்டுக்கும் சரி, அந்த பக்கம் இருக்க டாய்லெட்டுக்கும் சரி வென்டிலேஷன் பக்காவாக வந்துடும். அப்படியே நம்ம ஹால் பார்த்தோம்ல, ஹால்லேருந்து ஒட்டினா போலியே ஒரு கிச்சனு, ஓப்பன் கிச்சனாக தர மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். கிளைண்ட் வந்து வேண்டாம், எங்களுக்கு க்ளோஸ்டாகவே வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி க்ளோஸ்டு கிச்சனாகவே போயிருக்கும். ஒரு 8க்கு 10 அந்த மாதிரி ஒரு கிச்சன்லேயே அவங்க பூஜா வர மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இடம் சின்னதாங்கிறதுனால அதனால் இங்கேயே வர மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். கிச்சன்லேருந்து நமக்கு பக்கத்தில் வீடுங்கிறதுனால இது ஃபுல்லாக ஒரு ஓடிஎஸ் பிளான் பண்ணியிருக்கோம் மேலே.
இந்த இடத்துல வாஷிங் மிஷின் அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கலாம். இந்த ஓடிஎஸில் இருந்து தான் இந்த பெட்ரூம்க்கு ஒரு விண்டோ மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பிளானிங் வந்து ரொம்ப அழகாக்கிடும் வீடியே. வென்டிலேஷன் இல்லைனாலும் பக்கத்தில் வீடு இல்லைனாலும் இந்த மாதிரி இன்னோவேட்டிவான ஐடியாஸ் வந்து நமக்கு ரொம்ப அழகாக வென்டிலேஷனையும் காற்றையும் உள்ளே சூப்பராக கொண்டு வரும். இங்கே பார்த்தீங்களா, இங்கே வந்து வெறும் லிண்டல் மட்டும்தான் போட்டிருக்காங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு மட்டும் தனியாக ஒரு ஸ்லாபாக ஒரு 1 வே ஸ்லாபாக போட்டுட்ருக்க முடியாது. மொத்தமாக ஒரே ஸ்லாபாக போட்டு அதுக்கப்புறமா அது கட்டு வேலை போட்டுக்கலாம். சப்போர்ட் தரதுக்கெலாம் ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும். இதெல்லாம் நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட்ஸு. 7 அடி மட்டத்தில் லிண்டல் கொடுத்துருக்கோம். இது வந்து லோட் பியரிங் ஸ்ட்ரக்சரும் கிடையாது. நமக்கு வந்து என்ன சொல்கிறது, நமக்கு ஸ்ட்ரக்சரில் காலம்லாம் வர மாதிரி கட்டிட்டு அதுக்கப்புறமா கட்டு வேலை போகிறது. இது வந்து கம்பைன் ஸ்ட்ரக்சரும்பாங்க. ஒரே சமயத்துலேயே வந்து கட்டு வேலையும் போட்டு அதே சமயத்தில் காலத்துக்கு சென்ட்ரிங் அடித்து காங்கிரீட் போட்டு அது ரெண்டுத்தையும் விட அது ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கிறதுனால இது இன்னும் நமக்கு நல்லா ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அப்படியே கிச்சன்லேயும் ஒரு லேப்ட்டு கேட்டாங்க. மேலே லேப்ட்டு மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இந்த பக்கத்தில் வந்து பூஜா ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி. இது வந்து ஒரு நார்த் ஃபேஸிங் சைட்டு. ஸோ அதே மாதிரி தான் நான் சொன்ன மாதிரி கம்பைன் ஸ்ட்ரக்சருங்கிறதுனால கட்டு வேலை போட்டு இந்த கேப்பில் வந்து பலகை மாதிரி அடித்து, ஸோ அதான் அதே மாதிரி தான் இது பண்ணியிருக்கோம். பலகை அடித்து அப்படியே கட்டு வேலை போட்டு பலகை அடித்து காங்கிரீட் போட்டுருவாங்க. நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும் அது ரெண்டு. இது ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த மாதிரி நம்ம ஆக்டிவிட்டீஸ் பண்ணலாம். ஒரு சிலர் வந்து ஃபஸ்ட்டு காலம் பீம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா கட்டு வேலை போடுவாங்க. அது ஸ்ட்ரக்சரல் வந்து வேறு மாதிரி இருக்கும். சில பேர் வந்து இந்த மாதிரி வெறும் பிரிக் ஒர்க் மட்டும் பண்ணி இது பண்ணுவாங்க. அது லோட் பியரிங் ஸ்ட்ரக்சரும்பாங்க. நம்ம ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி பண்ணுறதுனால இது கம்பைன் ஸ்ட்ரக்சரு. ஸோ ஹால்லேருந்து அப்படியே இன்னொரு பெட்ரூமு, இது 2 BHK அப்படியே பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து நல்ல பெரிய பெட்ரூம் மாதிரி வரும். 12க்கு 13 அந்த மாதிரி சைஸில் நல்லா பெரிய பெட்ரூமாக வரும். இந்த பெட்ரூம்லேயும் ஒரு லேப்டாப் இருக்கும். கிளைண்ட்டு கேட்டாங்க அப்படின்றதுக்காண்டி நல்ல பெரிய பெட்ரூம். இது வந்து ரோட் சைட்லங்கிறதுனால ஒரு நல்ல பெரிய விண்டோ ஒன்று கொடுத்துருக்கோம், 4க்கு 4ன்ற மாதிரி. இங்கே ஒரு பார்க்க வேண்டிய ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னென்னா, மேலே பாருங்கள் ஒரு சின்ன பைப் மாதிரி ஒரு 2.5 பைப் ஒன்று வச்சுருக்கோம். அது எதுக்கு கேட்டோன்னா ஏசி பாயிண்ட்டுக்காண்டி. இங்கே தான் நம்ம ஏசி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம முன்னாடியே பிளான் பண்ணுறோன்னா இந்த மாதிரி பைப் வச்சுட்டோன்னா ஃப்யூச்சரில் அதை உடச்சிக்கிட்டு இது பண்ணிவிட்டு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் ஒயிட் சிமெண்ட் வச்சு அது ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி முன்னாடியே பிளான் பண்ணுறது வந்து ஒரு நல்ல ஐடியா. ஸோ நல்லா வந்திருக்கு ப்ராஜெக்ட்டு. இன்னும் ஒரு 2 monthஸில் ஹேண்டிங் ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். இன்டீரியரை விட இருக்கிற ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டில் பக்கத்தில் எல்லாம் வீடு இருந்தோம். வென்டிலேஷன்லாம் ப்ராப்பராக பிளான் பண்ணி ஏற்கனவே பண்ணியிருக்கோம். இந்த கிளைண்ட்டுக்கு ஏற்கனவே ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்கோம், அவங்க ரிலேட்டிவ்க்கு. இது 2வது வீடு. ஸோ நாங்கள் இந்த மாதிரி சென்னையில் எல்லா ஏரியாவையும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் இல்லாமல் இன்டீரியர் பிளானிங் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு தேவை எதுனா இருந்தால் கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாமே இன்ஜினியர் ஸ்டாண்டர்ட் படி பக்காவாக பண்ணி தருவோம். எல்லா ஒர்க்ஸும் ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங், எலிவேஷன் ட்ராயிங் எல்லாமே இன்க்ளூடட் தான் எங்களோட கன்ஸ்ட்ரக்ஷனில். ஸோ உங்களுக்கு தேவையாக இருந்தால் கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். தேங்க்ஸ்.